யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து யாராவது எல்லாரும் வந்து மிஷினு டிவி அது இதுன்னு கொடுத்துருக்க நேரத்தில் ஆடு கொடுக்குறது நல்லது நினைக்கிறீங்களாண்ணா? ஆமாம், அது உற்பத்தி பண்ணாவே அதை வச்சு நிறையா குடும்பத்துடைய கஷ்டத்தை போக்கலாம். நல்ல விஷயந்தான் அது, பண்ணலாம். டிவிக்கு ஆட்சி எப்படி இருக்குண்ணா? ஆட்சி இன்னும் அவருக்கு நாள் ஆகலையே. இப்போ 4 மாதம் தானே ஆயிருக்கு. 1 வருஷம்னாலும் போகணும். அப்போ அவர் முழு கணக்கு எப்படிங்கிறது தெரியும். ஆடு மேய்ச்சி வருமானத்தை பெருக்கி நம்ம வாழ்வாதாரத்தை மாற்றலாமாண்ணா? கண்டிப்பாக கண்டிப்பாக ஆனால் இதை வந்து முன்னாடியே ஜெயலலிதா அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. பண்ணாங்க. அது அவங்க செயல்படுத்துகிறாங்கன்னா அதை நம்ம முறைப்படி அதை கரெக்டாக பண்ணணும். சும்மா வாங்கினோமா 2 நாளைக்கு வச்சோமா விற்றோமா அப்படி போகக்கூடாது. கடைசி வரைக்கும் லாபம் நஷ்டம் வச்சு பார்த்தா தான் அதோட லாப நஷ்டம் தெரியும். குறிப்பாக வந்து இது பெண்களுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஆடுகள்லாம் கொடுக்கறதுனால அது மூலியம் நிரூபிக்கிறாரு அந்த மாதிரி பெண்களுக்கு நல்லது பண்ணுறோம் அப்படின்னு. அதுதான் சொல்கிறேனே, அது வந்து முடிஞ்சாதான் சொல்ல முடியும். கொஞ்சம் நாள் போட்டுமே. ஒருத்தரை பற்றி அவ்வளோ ஈஸியாக நம்ம தெரிஞ்சிக்க முடியாது இல்லையா? ஒரு நாட்டையே வச்சு ஆள்றாரு. அவருடைய பிரச்சனைகள்லாம் போக போகத்தான் தெரியும். நன்றிண்ணா.